வணக்கம் மக்களை, இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பன்றி பண்ணையை சார்ந்து நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம பதிவிட்டுருக்குறோம். இப்போ நிறைய நண்பர்களும் வந்து அவங்களோட சந்தேகங்களை வந்து கேட்டுட்ருக்காங்க. இதில் இன்னொரு நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்றிகளை வந்து தேர்வு செய்யும் முறை எப்படி அப்படின்றத வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. இதில் வந்து நிறைய விதமான தேர்வு முறைகள் இருக்குது. இப்போ நம்ம பன்றிகள் வாங்கிறதுக்கு நம்ம எப்படி நம்ம தேர்வு முறை அப்படின்னும் இருக்குது. இன்னொன்று, நம்ம பண்ணையில் வளர்க்கக்கூடிய குட்டிகளை நம்ம எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்றதும் நீங்கள் வந்து ஒரு பண்ணை வந்து புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோவாக அந்த வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படி இருக்கிட்டாரு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல வந்து என்ன ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பண்ணையை ஆரம்பிக்கணும், அதாவது நானும் வந்து பன்றி பண்ணை வந்து தொடங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து நான் பன்றி பண்ணை தொடங்க போகிறேன்னு நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நான் எல்லாருக்குமே வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போது வந்து நான் நம்ம எல்லா வீடியோவிலையும் வந்து பதிவிடுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பன்றி பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இடத்த உடனே நம்ம வந்து நிறைய வளர்க்கணும், 50 குட்டி 60 குட்டி வளர்க்கணும் அப்படின்றத அந்த எய்மை விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களோட எய்ம் எவ்வளோ இருக்குன்னா குறுகியதில் தான் வந்து உங்களோட எய்ம் இருக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அப்போ தான் நீங்கள் வந்து கற்றுக்க போகிறீங்க, தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நிறைய குட்டிகள் வாங்கி வளர்க்குறேன்ட்டு ஆசைப்பட்டு வாங்கி இதில் வந்து நஷ்டம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ எல்லாருக்கும் முழுக்க நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறது என்னென்னா, குட்டிகள் வந்து ஃபஸ்ட்டு வாங்கும்போது அதிகபட்சம் நீங்கள் வந்து இதுதான் என்னோடய தொழில், இதுதான் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், பிக் ஃபார்ம் தான் வைக்க போகிறேன், இது மட்டும்தான் என்னோடய தொழில் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணலாம்னா 9 தாய் பண்ணி ஒரே ஒரு கிடா பண்ணி மட்டும் வாங்கலாம். டோட்டலாக வந்து 10 மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா வாங்கி வளர்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ இது மாதிரி வாங்கி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். சரிங்க ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து 10 குட்டி வந்து வாங்கிடுறேன். நான் 10 குட்டி வந்து எப்படி வாங்கணும், என்ன குட்டி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து அப்போ தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரீடிங்காக வளர்க்குறோமா கறிக்காக வளர்க்குறோமா அப்படின்றத நீங்கள் அந்த இடத்துல தேர்வு செய்யணும். இப்போ வந்து நம்ம ப்ரீடிங்காக வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம 10 குட்டி வாங்கி வளர்க்கலாம். இதுவே நம்ம வந்து கறிக்காக வளர்க்குறோன்னா அட்லீஸ்ட் அது கூட ஒரு 5 குட்டி 10 குட்டி சேர்த்து வளர்க்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இதில் இருக்கிற பராமரிப்பு வேறு, நம்ம கறிக்கு வளர்க்குறதுல பராமரிப்பு வேறு. இல்லை ப்ரோ நான் 2யும் செய்யணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஐடியா இருக்குது. என்ன ப்ரோ நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, இப்படி தனித்தனியாக இருக்குது, இது தனியாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக வந்து எல்லாத்துலேயுமே வந்து நம்ம தனித்தனியாக முறையாக வந்து நம்ம இந்த பண்ணை முறையை வந்து நம்ம முறையாக செஞ்சால் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை வந்து நம்மளை வந்து இந்த பண்ணையில் வந்து ஈட்ட முடியும். இப்போ நீங்கள் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து முழுக்க வந்து உங்களோட எய்மை வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து பண்ணை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நம்ம இதுதான் பண்ண போகிறோம், ப்ரீடிங் பண்ண போகிறோமா இல்லை ஃபேட்னிங் பண்ண போகிறோமா அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து முடிவு பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான். அதில் வந்து இல்லை நான் 2யும் செய்ய போகிறோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் 2லேயும் வந்து ஈக்குவலாக இல்லாமல் கறிக்கு வளர்க்குறத முழுக்க கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ப்ரீடிங் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தீவனம் போட வேண்டியது இருக்கும், கறிக்கு வளர்க்குறீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா தீவனம் போட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து குட்டிகளை வந்து தேர்வு செய்யணும். இன்னொன்று, நம்ம முழுக்க எல்லாத்துக்குமே அப்படியே கட் பண்ணிடு. சரிங்க ப்ரோ, நான் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் வந்து என்னன்றதை நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஸ்டேஜ் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரீடிங் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் ப்ரோ, நான் ப்ரீடிங் செலக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு என்ன பன்றிகள் வந்து அதாவது எந்த கேட்டகரியில் இருக்கிற பன்றியை வந்து நம்ம ப்ரீடிங்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து ப்ரீடிங் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய வெரைட்டிஸான பன்றிகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா லார்ஜ் வெயிட் ஆக்சர். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ லார்ஜ் வெயிட் ஆக்சர் வந்து நம்ம ஏன் சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரீடிங்கும் பண்ணலாம், ப்ரீடிங் பண்ணி அதில் இருக்கிற குட்டி எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கறிக்காகவும் ஃபேட்னிங்கும் பண்ணலாம். ஸோ இதில் வந்து டபுள் பெனிஃபிட் இருக்குனால நான் லார்ஜ் வெயிட் ஆக்சரை சொல்கிறேன். இப்போ வந்து நான் ப்ரீடிங் பண்ணுறேன் ப்ரோ, லார்ஜ் வெயிட் ஆக்சர் ஒன்று மட்டும் நான் பியூர் ப்ரீட் வாங்கி வளர்க்கலாமா? கண்டிப்பாக வளர்க்கலாம். அது கூட என்ன பண்ணலான்னா ஒரு லேண்ட் ரேஸ் அது மாதிரி வந்து ஒரு கிடா வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு 2யும் நம்ம கிராஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்கில்.
இப்போ வந்து நம்ம வந்து நான் ஃபேட்னிங் மட்டும் பண்ணுறேன் ப்ரோ, எனக்கு வந்து எந்த குட்டிகள் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கிராஸ் ஆனது எது வேணாலும் வாங்கி வளர்க்கலாம். ஆனால் வந்து பட் நீங்கள் வந்து அதுக்கான கரெக்டான உணவு முறை வந்து கரெக்டாக இருக்கணும், மெடிசன் முறை வந்து கரெக்டாக இருக்கணும். இப்படி கரெக்டாக இருந்தால் போதும், நம்ம வந்து ஃபேட்னிங்கில் ஒரு நல்ல ஸ்டேஜ் வந்து வந்துடலாம். ஆனால் முழுக்க முழுக்க நம்ம அதிகமாக ஈடுபாடு வந்து எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரீடிங்கில் தான் வந்து நம்ம கரெக்டான வந்து ஈடுபாடோடு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ப்ரீடிங்லேருந்து சரியான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வந்து எடுக்க முடியும். அதாவது பார்த்திங்கன்னா குட்டிகளை வந்து தரமாக நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ நான் எல்லாருக்கும் முழுக்க சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குட்டி வாங்குறீங்க அப்படின்னா ஒரிஜினல் ப்ரீட் நம்மளுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி ஒரிஜினல் ப்ரீடாக வாங்குங்க. ஏன் நம்ம வந்து ஒரிஜினல் ப்ரீட் வாங்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து கிராஸ் வாங்கிட்டு வந்து வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை எப்படி வந்து நம்ம எதனால் அதை கிராஸ் பண்ணணும், அது ஒரிஜினல் ப்ரீடாக அதை நம்ம எப்படி கிராஸ் பண்ணணும், எந்த ஒரு அனுபவமே இல்லாமல் போயிடும். முழுக்க நீங்கள் ஒரிஜினல் ப்ரீட் வந்து தயார் பண்ணி தேடி கண்டுபிடிச்சி ஒரிஜினல் ப்ரீட் வாங்குங்க. ஒரிஜினல் ப்ரீட் வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்னதுலேருந்து வளங்க. அப்படி வளர்க்கும் போது உங்களுக்கு வந்து முழுக்க ஒரு அனுபவமாக இருக்கும். அந்த அனுபவத்தை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களால் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 2 years 3 yearsலாவது உங்களுக்கு வந்து முழுக்க ஒரு அனுபவமாக இருக்கும். சரிங்க ப்ரோ, சரி நண்பா, நீங்கள் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, இது பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ நாங்கள் வந்து பியூர் ப்ரீடை நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, நம்ம பியூர் ப்ரீடை எங்கே போய் வாங்குறது, இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கலாம். நம்ம அதுக்கான நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதாவது எப்படி நம்ம வந்து கேரக்டரை கண்டுபிடிக்கிறது, நம்ம எப்படி வந்து பியூர் ப்ரீடை அனலைஸ் பண்ணுறது அப்படின்ற நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எங்களை மாதிரி நிறைய பியூர் ப்ரீட் வச்சுருக்கிற நிறைய பண்ணைங்க இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த இடத்துல வந்து ரேட் வந்து அதிகமாக சொல்கிறாங்களோ, ஃபிக்ஸட் ரேட்டாக சொல்கிறாங்களோ, ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு பியூர் ப்ரீடாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி பியூர் ப்ரீட் வளர்ப்பாங்க. அவங்க வந்து ரேட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பியூர் ப்ரீட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து வளர்க்குறதுல தப்பு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஒரு பெரிய பண்ணை வந்து வைக்கிறோம். இதில் வந்து நம்ம ஒரு 10 ரூபா நம்ம வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளுக்கு வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் வேணும்னா அவன் 10 ரூபா அதிகமாக தான் ஃபிக்ஸடாக தான் வச்சு விற்பான். அப்படி விற்கும் போது நம்ம அதை வாங்கிட்டு வந்து வளர்க்குறதுல தப்பு கிடையாது. இதுவே நம்ம போயிட்டு வேறம் பேசி நம்ம வந்து 20 ரூபா 30 ரூபா கம்மி பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதில் வந்து ஏதாச்சும் சில குறைகள் இருக்க தான் செய்யும், அவன் கொடுக்க தான் செய்வான். பட் அதில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். நம்மளுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸும் கிடைக்காது. நம்ம இன்வெஸ்ட் பண்ணதில் நம்மளால என்ன பண்ண முடியாது, அமௌண்ட்டை வந்து நம்மளால் சரியாக வந்து இன்கம் வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, எங்கே பண்ணன்னு கிடையாது, எவ்வளவோ பண்ணைகள் வந்து பியூர் பீட் வச்சு க்ளீனாக நீட்டாக வளர்த்துட்டு வராங்க. ஸோ அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் வந்து குட்டிகள் வந்து வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. முழுக்க நண்பர்கள் வந்து கேட்குறது என்னென்னா, எப்படி வந்து நம்ம குட்டிகளை வந்து வளர்க்கலாம் அப்படின்றத நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, குட்டியை வந்து 2 விஷயந்தான். குட்டியை வந்து லோவாக, அதாவது குறைஞ்சதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு 10 குட்டி மேக்ஸிமம், அதிகபட்சம் நம்ம இந்த தொழில் மட்டும்தான் பண்ண போகிறோன்னா 10 குட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நான் வேறு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இதையும் பண்ணுறேன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதுலேருந்து 10லேருந்து கம்மியாக கூட வச்சு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு அனுபவமாக அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக நீங்கள் வந்து பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக பண்ணுங்கள். இடத்த உடனே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாக பண்ணுறாதீங்க. இன்னொன்று முழுக்க நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நிறைய பேர் இந்த தப்பு பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊர்லேயுமே ஒரு சிலர் வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம இப்போ வந்து நம்மளுக்கு பன்றி பண்ணனா என்னன்னே தெரியாது. பட் ஆனால் நம்ம வந்து புதுசாக பன்றி பண்ண போடுறோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டியிலேருந்து பன்றி பண்ணன்னு கிடையாதுங்க. எந்த ஒரு பண்ணை முறையாக இருந்தாலும் நம்ம சின்னதுலேருந்து குட்டியிலேருந்து அதை வளர்த்து நம்ம பெருசாக்கணும்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது என்ன ப்ரொசீஜரில் அது வளருது, நம்மளுக்கு அது என்ன சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத நம்ம முழுக்க வந்து சின்னதுலேருந்து வளர்த்தோம்னா மட்டும்தான் நம்மளால் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். இதே நம்ம போன உடனே எனக்கு வந்து 6 மாதத்தை குட்டியாக கொடுங்க, நம்ம வந்து நான் உடனே ப்ரீட் பண்ணி உடனே குட்டி போட்டு உடனே, தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் குட்டியாக 2 மாத குட்டி, அந்த குட்டியை வாங்கிட்டு போய் வளர்க்குறீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து முழுக்க ஒரு அனுபவத்தை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரீடிங் பண்ணுறவங்களோ குட்டி வந்து வாங்கிட்டு போகிறவங்களோ என்ன பண்ணுவாங்கன்னா 2 மாத குட்டியாக தான் வாங்கிட்டு போவாங்க. அப்படி வாங்கிட்டு போயிட்டு அவங்க வளர்த்தாங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு அனுபவமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு அனுபவமே இல்லாமல்
அந்த பெருசை வந்து வளர்த்து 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 அவங்களுக்கு சின்னதுலேருந்து எப்படி வளர்க்கணுன்ற அந்த அனுபவம் இல்லாமல் குட்டி போடுற ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்போ குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த குட்டியவே எப்படி வளர்க்கணுன்ற ஒரு அனுபவம் இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்னதுலேருந்து வளர்த்து ஒரு அனுபவத்தை கொண்டு வாங்க. அந்த அனுபவத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம யாருமே சொல்ல தேவையில்லை, நீங்களாக ஒரு ஃபிக்ஸட், நீங்களாக ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அப்படி நீங்களாக ஒரு முடிவு எடுத்து நீங்களாக ஒரு பண்ணையை வந்து பெருசு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பன்றி பண்ணை சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து எவ்வளோ கேள்விகள் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எனக்கு கண்டென்ட் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி தான் எனக்கு வந்து கண்டென்ட்டாக வந்து அமையும். ஸோ அதனால் எல்லாருமே வந்து வீடியோவை பார்க்குறதும் இல்லாமல் உங்களோட சந்தேகங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து வீடியோ போகிறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் யுவராஜ்.